ஹாய் ஹலோ வணக்கம். இது பவித்ரம் பேர்ட் ஃபார்ம்ஸ். கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன்லேருந்து சத்தியமங்கலம் ரோட்டில் சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் சின்னவேடம்பட்டி அப்படிங்கிற இடத்துல பவித்ரம் பேர்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வெரைட்டிஸ், காக்டெயில் வெரைட்டிஸ், பீஜன் வெரைட்டிஸ் இங்கே ப்ரீட் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற பேர்ட்ஸில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து காலனி டைப்பில் வளர்த்தப்படுகிற பேர்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் நேச்சுரல் அட்மாஸ்பியரில் வளர்த்தப்படுது. ஸோ பேர்ட்ஸுகளுக்கு பறக்கிறதுக்கான பெரிய கூடுகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. எல்லா பேர்ட்ஸும் ரொம்ப ஃப்ரீயாக ஹாயாக பறந்துட்டுருக்கு. நீங்கள் பார்க்குற மாதிரி அதுகளுக்கு தேவையான ஃபுட், நல்ல லைட்டிங், ப்ரீடிங் பாக்ஸ், வாட்டர் எல்லாமே இங்கே க்ளீனாக நீட்டாக கொடுக்குறாங்க. இங்கே வந்து டேர்ம்டு பேர்ட்ஸ் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ரா பேர்ட்ஸ், அதாவது நேச்சுரல் பேர்ட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறதில்லை. இங்கே விற்கப்படுற டேர்ம்டு பேர்ட்ஸ் எல்லாமே சிக்கிலிருந்து எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வயசு இருக்கக்கூடிய பேர்டு எடுத்து அதை வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணி நல்ல நியூட்ரிஷியஸ் ஹெல்த்தி ஃபுட் கொடுத்து ஒரு ஹெல்த்தி பேர்டை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மனிதர்கள் கூட அட்டாச்மெண்ட்டோட ஃப்ரெண்ட்லியாக சேஃப்டியாக பழகக்கூடிய விதத்தில் அதுகளுக்கு தேவையான பேசிக் ட்ரைனிங்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி வளர்த்தப்படுகின்ற டேர்ம்டு பேர்ட்ஸ் எல்லாருக்கும் விற்கிறதில்ல. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்கள வந்து அப்ரோச் பண்ணுறவங்கிட்ட அதுக்கான ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து அவங்கள கைட் பண்ணி அவங்க அதில் அந்த பேர்ட்ஸை வளர்த்துறதுக்கு தகுதி உடையவர்களாக ஆக்கினதுக்கப்புறம் தான் அந்த பேர்ட்ஸை அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அது வரைக்கும் அந்த பேர்ட்ஸை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதில்ல. சிக்கிலேயே வாங்குபவர்கள் வர்றதுனால சிக்கிலேயே வந்து யார் யாருக்குடைய சிக்கு அப்படிங்கிறத அவங்க லெக் ரிங் மூலயமா மென்ஷன் பண்ணி அதை வந்து குரோத்தை வந்து அந்த வாங்கும் பையருக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணி அதில் அவங்க ஒரு குழந்தையிலிருந்தே அந்த பையர் கூட ஒரு இன்ட்ராக்ஷனை க்ரியேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால பையருக்கு அந்த பேர்டை பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் பையர் அந்த பேர்ட் மேலே இருக்கிற லவ், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவும் அவருக்கு வந்திருக்கும். இதில் வந்து 2 டைப் ஆஃப் சர்வீஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பேர்டு வந்து வாங்க விரும்புகிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலான ட்ரைனிங், அந்த பேர்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன மாதிரி அப்ரோச் பண்ணணும், என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும், என்ன ஃபுட் கொடுக்கணும், அது ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கணும், இந்த மாதிரி இருக்கிற ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இங்கே எடுக்கக்கூடிய டேர்ம்டு பேர்ட்ஸை அவங்க ஃப்ரீ போர்டிங் பண்ணிக்கலாம். சப்போஸ் அவங்க ஏதாவது ஊருக்கு போகிறாங்கன்னா ஒரு 4-5 டேஸ் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்தாலும் அந்த பேர்டை அவங்க இங்கே கொண்டு வந்து ஃப்ரீயாக போர்ட் பண்ணிக்கலாம். திருப்பி அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க அந்த பேர்டை திருப்பி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுக்கு 1 வருஷத்துக்கான ஆஃபர் அவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிற நிறைய விஷயங்கள் ப்ளஸ் 24/7 வாட்ஸ்அப் சர்வீஸ். என்ன டவுட் இருந்தாலும் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணால் இம்மீடியட்டாக அதுக்கான தகவல்களை கொடுக்கப்படுது. இனி பார்க்க போகிறது டேர்ம்டு பேர்ட்ஸ் பற்றினது. எப்படி ட்ரெயின் செய்யப்படுகிறது, ட்ரெயின் செய்த பேர்டு எப்படி இருக்கும் பார்க்கலாமா? இங்கு வளர்த்தப்படுகின்ற பேர்ட்ஸ் எல்லாமே டேம் செய்யப்படுகின்ற விதம்னு பார்த்தா பையர்ஸ்னுடைய ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி இங்கே இருக்கிற பேர்ட்ஸ் டேம் செய்யப்படுகிறது. குழந்தைகளுக்காக, ஃபேமிலிஸ்க்காக, எல்டர்ஸ்க்காக, ஹவுஸ் ஒய்ஃப்காக,
இந்த மாதிரி பலதரப்பட்ட டேமிங் மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாகவும் சேஃப்டியாக பழகக்கூடிய விதத்தில், கமாண்டை அனுசரிக்கக்கூடிய விதத்தில் டேம் செய்யப்படுகிறது. ஃப்ளையிங், சிட்டிங், கிளைம்பிங் இந்த மாதிரி இருக்கிற பேசிக் கமெண்ட்ஸ் கூட லவ்வும் இதுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. இது குழந்தைங்க கூட ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பழகக்கூடிய விதத்தில் ட்ரெயின் செய்யப்படுகிறது. பொதுவாகவே காக்டெயில், ஆப்பிரிக்கன் போன்ற பேர்டுகள் மனிதர்கள்கிட்ட நல்லா பழகக்கூடியது. அதுவும் குழந்தைங்கிட்ட சொல்லவே வேண்டாம். குழந்தைங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே ட்ரெயின் செய்யப்படுவதால் இங்கே இருக்கிற பேர்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ரொம்ப ஆரோக்கியத்தோடையும் குழந்தைங்கிட்ட பழகும். கண்டிப்பாக உங்களுக்கு பவித்ரம் பேர்ட் ஃபார்ம்ஸ் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்களுடைய விருப்பத்தை லைக்காகவும், ஷேராகவும், சப்ஸ்கிரைபாகவும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.